பெரிய பெரிய மிக்ஸியை எடுத்து இடம் இல்லாம கஷ்டப்பட்டு இருக்கீங்களா? கரண்ட் பில்லு ஜாஸ்தி ஆகுதுன்னு கஷ்டமா இருக்கா? இந்த ஜார் அடிக்கடி உடைஞ்சு போயிருதுங்கிறது மட்டும் இல்லாம இதை எடுத்து வைக்கிறதுக்கு இடம் இல்லாம கஷ்டப்படுறீங்கன்னா உங்களுக்காகவே போர்ட்டபிள் எலக்ட்ரிக் கிரைண்டர் தான் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இனிமே எல்லா வித பொருட்களையும் ஈஸியா அரைக்க முடியும். இதுல உங்களுக்கு கொடுத்திருக்க கார்டை நீங்க இதுல கனெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் கரண்ட்ல கனெக்ட் பண்ணிருங்க. இனிமே ஈஸியா உங்களுக்கு எல்லா வித மசாலாவும் அரைக்க முடியும். ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மெட்டீரியல்ல உங்களுக்காக கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் போர்ட்டபிளான டிசைன்லயும் உங்களுக்காக இருக்க போகுது. ரொம்பவே சின்னதாகவும் காம்பாக்டாகவும் இருக்க போது. 350 ml கெபாசிட்டியில இந்த கிரைண்டர் ஜார் உங்களுக்கு இருக்க போது. குவிக் அண்ட் ஈஸி டு யூஸா இருக்கக்கூடிய இந்த ஒரு ப்ராடக்ட்டை நீங்க பயன்படுத்தி இனிமே மசாலா அரைக்கணும்னு நினைக்கிறீங்களா, சட்னி அரைக்கணும்னு நினைக்கிறீங்களா, மிளகா பொடி அரைக்கணும்னு நினைக்கிறீங்களா, மல்லி அரைக்கணும்னு நினைக்கிறீங்களா, மஞ்சள் அரைக்கணுமா, எல்லா விதத்தையும் உங்களால அரைக்க முடியும். 150 வாட் மோட்டர் இருக்கிறதுனால ரொம்பவே பவர்ஃபுல்லான உங்களுக்கு ரொட்டேஷன் கிடைக்க போது. ரொம்ப ஃபாஸ்டாகவும் கன்வீனியன்ட்டாகவும் எல்லாத்தையும் இனிமே அரைச்சு எடுக்கிறதுக்கு இந்த ஒரு ப்ராடக்ட் ரொம்ப ரொம்ப உதவியா இருக்க போது. இனிமே பீனட்ஸா இருந்தாலும் சரி, மசாலா வகைகளா இருந்தாலும் சரி, எதையெல்லாம் நீங்க அரைக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அது எல்லாமே இந்த ஒரு ப்ராடக்ட் மூலமா அரைக்கலாம். பிடிச்சிருந்த ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. நாத்தோல் தமிழ்ல 799 ரூபாய் உங்க கிச்சனுக்கு தேவையான போர்ட்டபிள் எலக்ட்ரிக் கிரைண்டர் தான் கொண்டு வந்திருக்கிறோம். இது 150 வாட்ல இருக்க போது. இதுக்கப்புறம் ட்ரை ஐட்டம் எதுமா இருந்தாலும் நீங்க நொடிகள்ல அரைக்க முடியும். சாதாரணமா நீங்க இவ்ளோ பெரிய மிக்ஸியை எடுத்து வைக்கிறதுக்கெல்லாம் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அதுக்கு இங்க நீங்க பாருங்களேன் எவ்வளவு போர்ட்டபிளா இருக்கு, எவ்வளவு குட்டியா இருக்கு. நீங்க பாக்குறீங்க டிராவல் பண்ணும்போதா இருந்தாலும் சரி எல்லா வித மசாலாவையும் உங்களுக்கு பொடியா ஃப்ரெஷ்ஷா உங்களால அரைக்க முடியும். இந்த மாதிரி மல்லி அரைக்கணும், நம்ம வந்து இட்லி பொடி மசாலா நம்ம அரைக்கணும், இல்ல பருப்பு பொடி, சாம்பார் பொடி மசாலா எல்லாம் கடைகள் உங்களுக்கு ஃபேக்கா கிடைக்கும், கரையா ஆட் பண்ணுவாங்க. பட் இங்க ஃப்ரெஷ்ஷா இருக்கு இல்லையா? நமக்கு தேவையான டென்சிட்டி குவாண்டிட்டில ஏத்த மாதிரி நம்ம அரைக்க முடியும். ஃப்ரெஷ்ஷா நீங்க அரைச்சிக்க முடியும். எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா அதோட வேலை பார்த்திருக்கு நீங்க பாக்குறீங்க. உள்ள இருக்குது உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட்ல இருக்க போது 150 வாட் ஸ்பீட்ல இருக்குறதுனாலயும் சீ த்ரூ லீட்ல இருக்குறதுனாலயும் எவ்வளவு அரைக்கணும், எவ்வளவு கன்சிஸ்டன்ட், எவ்வளவு பெர்ஃபெக்ட்டா அரைக்கணும்ங்கற விஷயத்தை நீங்க தெரிஞ்சு அரைக்க போறீங்க. இப்போ காபி பொடி ஆக்கணுமா இல்ல நீங்க வந்து மிளகாய் வந்து உங்களுக்கு ஏத்த மாதிரியான டேஸ்ட்ல மாத்தணுமா, அதுக்கு எல்லாத்துக்குமே ஏத்ததா இருக்க போகுது. கண்டிப்பாங்க ஃப்ரெஷ்ஷா இருக்க போது அந்த ஸ்மெல்லா இருந்தாலும் சரி அந்த பொடி வந்து அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கும். நார்மலா யோசிச்சு பாருங்க, நிறைய பேர் வந்து இப்போ வந்து டிவில நியூஸ்ல எல்லாம் கேட்டிருப்பாங்க இந்த மாதிரி மசாலா பொடியில வந்து புளியங்கொட்டை ஆட் பண்றாங்க, இல்ல பெப்பர் பொடி எல்லாம் ஆட் பண்றாங்க, எக்ஸ்ட்ரா ஆட் பண்றாங்க நம்ம கேக்குறோம். ஆனா ஃப்ரெஷ்ஷா நம்ம வீட்லயே அரைச்சோம்னா குவாலிட்டியா இருக்கும் இல்லையா? சில்லி பொடி நம்ம குழம்புக்கு அந்த சில்லி பவுடர் கடையில இருந்து கிடைக்கிறது சில பேர் யூஸ் பண்ணாலும் பல பேர் வீட்லயே அரைக்கிறத பிரிஃபர் பண்ணுவாங்க. பட் அந்த மாதிரி சமயத்துல ஃப்ரெஷ்ஷான பொடி நீங்க வீட்லயே மேக் பண்றதுக்கு கட்டாயம் உதவிகரமா இருக்க போது. கரம் மசாலா ஆட்டும் இல்ல நீங்க வந்து ராக் சால்ட் பொடியாக்குறதாட்டும் இல்ல சில்லி பொடியாக்குறதாட்டும் எல்லாத்துக்குமே ரொம்பவே சுலபமா இருக்க போது. 150 வாட் ஸ்பீட்ல வந்திருக்கிற இந்த போர்ட்டபிள் எலக்ட்ரிக் கிரைண்டரோட விலை 799 ரூபாய். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கு. இங்க பாருங்களேன், சாதாரண பெரிய மிக்ஸி வைக்கிறதுக்கு இடம் தேவைப்படுது. அது மட்டும் இல்லாம அதை எடுத்து வைக்கிறதுக்கு அந்த ஜார் எல்லாம் வந்து உடைஞ்சு போச்சுன்னா அந்த ஜாரை மாத்துறதுக்கும் கஷ்டமா இருக்கும். இல்ல அந்த மாதிரி உங்களுக்கு இங்க நீங்க பாக்குறீங்க எந்த அளவுக்கு போர்ட்டபிளா இருக்கு நீங்க பாக்குறீங்க. கன்வீனியன்ட்டா இருக்க போது. குட்டி சைஸ்ல இருக்கிறதுனால ரொம்பவே காம்பாக்டா எங்க வேணாலும் எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறீங்களா? நீங்க ஒரு கடை நடத்துறீங்கனாலும் சரி, ஃப்ரெஷ்ஷாவும் சரி, டிஃப்ரெண்டான மசாலாவையும் ஃபாஸ்டாவும் டைம் ஈஸியா உங்களுக்கு மிச்சப்படுத்தி உங்களால வந்து அரைச்செடுக்க முடியும். இதுல மல்லி பொடியா இருந்தாலும் சரி, மிளகாத்தூளை நீங்க அரைக்கணும்னு நினைக்கிறீங்களா, இட்லி பொடி, சாம்பார் பொடி, ரசப்பொடியா இருந்தாலும் சரி, இல்ல குழம்பு மசாலாக்கு ஏதாவது பொடியை நீங்க அரைக்கணும், பருப்பு பொடியை நீங்க அரைக்கணும்னு நினைச்சா எல்லாமே இதுல அரைக்க முடியும். கண்டிப்பா. அது மட்டும் கிடையாது, உங்க வீடுகள்ல நீங்க காஃபி தூள் மேக் பண்ணுமா அதுக்கும் ஈஸியா இருக்க போது. இல்ல நீங்க வந்து ராக் சால்ட் வந்து அந்த கல்லுப்பை வந்து அந்த பொடியாக்கணுமா அதுக்கும் உதவிகரமா இருக்க போது. இல்ல மஞ்சள் தூள் ஆக்கணுமா அதுக்கும் ஈஸியா இருக்க போது. கரம் மசாலா பண்ணுமா அதுக்கும் ஈஸியா இருக்க போது. நீங்க ட்ரை ஐட்டம் எதை வேணாலும் நீங்க இதுல பொடியாக்க முடியும், கிரைண்ட் பண்ண முடியும். டெக்னாலஜிக்கு ஏத்த மாதிரி எல்லாமே யூஸ் பண்ணலாம். எப்படி ஃபர்ஸ்ட் லேண்ட்லைன்ல இருந்துச்சு, அதுக்கப்புறம் மொபைலுக்கு பாரணும், அதே மாதிரி தான் உங்களுக்கு கிரைண்டர் எல்லாமே பெருசா இருந்துச்சு. பட் இப்போ உங்களுக்கு போர்ட்டபிள் கிரைண்டர்ல இருக்க போது மிஸ் பண்ணாம சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. கண்டிப்பாங்க. நிறைய பேர் இப்ப பாத்தீங்க அப்படின்னா புரோட்டீன் பவுடர் எல்லாம் வந்து கிரைண்ட் பண்ணுவாங்க. சோ இந்த மாதிரி கேஷ்யூ வச்சா இருந்தாலும் சரி, இல்ல நிறைய வந்து சீ ஃபுட்ஸ் இருந்து எதுவா இருந்தாலும் சரி, ட்ரை ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அரைக்கிறதுக்கா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். மசாலா இந்த மாதிரி சீ ஃபுட்ஸ்க்கெல்லாம் மசாலா போறதுக்கு ஃப்ரெஷ்ஷா அரைச்சு போடுவாங்க, இல்ல சிக்கனுக்கு மசாலா வந்து ஃப்ரெஷ்ஷா அரைப்பாங்க, அது கூட ஈஸியா இருக்கும். வெல்கம் பேக் மக்களே. நாப்தோல் தமிழ்ல தமிழ்நாடு மக்களுக்காகவே 799 ரூபாய் உங்க கிச்சனுக்கு தேவையான ஒரு பொருள் தான் இந்த போர்ட்டபிள் எலக்ட்ரிக் கிரைண்டர். இது உங்களுக்கு 150 வாட் ஸ்பீட்ல இருக்கிறதுனாலும் நொடிகள்ல நீங்க ட்ரை ஃப்ரூட்கள் அத்தனையுமே நீங்க ட்ரை ஆக்க முடியும், இல்ல கிரைண்ட் ஆக்க முடியும். சாதாரணமா இருக்கக்கூடிய இவ்ளோ பெரிய மிக்ஸியை அங்க இங்க வைக்கிறதுக்கு, ஆனா இதோட சைஸை நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க எவ்வளவு குட்டியா இருக்கு. ஆனா இந்த ஒரு மிக்ஸி செய்யக்கூடிய வேலையை இந்த ஒரு காம்பாக்டா இருக்கக்கூடிய போர்ட்டபிள் எலக்ட்ரிக் கிரைண்டர் உங்களுக்கு பண்ண போகுது. மிளகாய் தூளை நீங்க அரைக்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி வரமிளகாவை வாங்கி நல்லா காய வச்சதுக்கு அப்புறம் நீங்க உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி பெரிய குவாண்டிட்டில அரைச்சு வைக்கணும்னா அரைச்சு வைக்கலாம். இல்ல அந்த ஒரு சமையலுக்கு தேவைன்னா அதை மட்டும் டைரக்டா அரைக்கலாம். எக்ஸாக்ட்லி. நீங்க ஏதாவது வெரைட்டியா சமைக்கிறீங்க, அதுக்கு தேவையான மசாலா நீங்களே ரெடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்கு இந்த மிக்சர் கிரைண்டர் உதவிகரமா இருக்கும்.
போர்ட்டபிள் எலக்ட்ரிக் கிரைண்டர். பட் இதுல பவர்ஃபுல்லான மோட்டார் இருக்க போது, கூடவே உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட்ல இருக்க போது குயிக் அண்ட் ஈஸியா நீங்க மேக் பண்ண போறீங்க. உங்களுக்கு ஏதாவது சில்லி பவுடரா, இல்ல உங்களுக்கான கரம் மசாலா ஆகட்டும், இல்ல உங்களுக்கான காஃபி பொடி ஆகட்டும், இல்ல உங்களுக்கான ராக் சால்ட் ஆகட்டும், எல்லாத்தையுமே நீங்க நொடிகள்ல அரைக்க போறீங்க. கண்டிப்பாங்க. கல்லுப்பு இருக்கா பொடி உப்பா மாத்தணும் அப்படின்னு நினைச்சா அதை கூட அரைச்சு எடுக்க முடியும். இல்ல உங்களுக்கு ஏதாவது மசாலா வகைகளை நீங்க அரைக்கணும், இப்ப மல்லித்தூளை வந்து நல்லா காய வச்சு எடுத்துருக்கீங்க, அதை கொஞ்சமா அரைச்சு எடுக்கணும்னு நினைச்சா அப்படி கூட அரைச்சு எடுத்துக்கலாம். இல்ல மல்லித்தூள் மட்டும் கிடையாது, ஜீரக பொடி வேணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல பெப்பர் பவுடர் வேணும்னு நினைக்கிறீங்க, ஃப்ரெஷ்ஷா அரைச்சு எடுக்கிறதுக்கும் நம்ம கடைகள்ல வாங்குறதுக்கும் என்ன ஆட் பண்ணிருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா பெப்பர் எல்லாம் ஃப்ரெஷ்ஷா அரைக்கும் போது அதோட ஸ்மெல்லும் சரி, அதோட குவாலிட்டியான அந்த டேஸ்டும் எல்லாமே வித்தியாசமா இருக்கு. கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா 799 ரூபாயில டைரக்டா ஃபேக்டரி பிரைஸ்ல வர்றதுக்கு காரணம் நாப்தோல் தமிழ்ல எப்பவுமே ஹோல்சேலர் கிடையாது, ரீட்டைலர் கிடையாது, டீலர் கிடையாது, மீடியேட்டர்ஸ் கிடையாது. அதனால தான் உங்களுக்கு டைரக்டா ஃபேக்டரி பிரைஸ்ல காத்துட்டு இருக்கு, உங்க பட்ஜெட்லயும் காத்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் 799 ரூபாய்க்கு உங்களுக்காகவே டைரக்டா ஃபேக்டரியில இருந்து காத்துட்டு இருக்கிறதுனால தான் கம்மியான விலையில உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. எந்த ஊர் மக்களா இருந்தாலும் இப்ப சென்னை, சேலம், மதுரை, நமக்கு கரூர், கன்னியாகுமரி, விழுப்புரம், தஞ்சாவூர், தேனி எந்த ஊர் மக்கள் பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் ஒரு வேலை பிடிச்சிருக்குன்னு நினைச்சீங்கன்னா 799 ரூபாய்க்கு. கண்டிப்பா 799 ரூபாயில ஒரு கிரைண்டருங்க, நம்ப முடியுதா? ஃபர்ஸ்ட் எல்லாம் கிரைண்டர் பெருசா இருந்துச்சு, ஆனா இப்போ போர்ட்டபிள் இருக்கு. ஆனா வேலை அதை விட பவர்ஃபுல்லா இருக்க போது. ஆனா இது உங்களுக்கு 150 வாட்ஸ் எங்க வேணா நீங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்க முடியும். இப்போ எங்கயாவது நீங்க சமைக்கணும், உங்களுக்கு தேவையான மசாலாவை நீங்க மிக்ஸ் பண்ணணும். இவ்வளவுதான் குவாண்டிட்டில சில்லி இருக்கணும், இவ்வளவுதான் குவாண்டிட்டில மஞ்சத்தூள் இருக்கணும், இவ்வளவுதான் குவாண்டிட்டில கரம் மசாலா இருக்கணும், என்னென்ன இருக்கணுமோ அது எல்லாத்தையும் ஒண்ணா நீங்க மிக்ஸ் பண்ணுமா, அதுக்கு தேவையான மிக்சர் கிரைண்டர் உங்களுக்கு இருக்க போது. சோ பவர்ஃபுல், உங்களுடைய வேலை சுலபமா மாத்த போது. ட்ரை பொருட்கள் எதை வேணா நீங்க அரைக்க முடியும். பவர்ஃபுல்லான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட்ல இருக்கிறதுனால சாத்தியமாக போது. 350 ml கெபாசிட்டில இருக்க போது, 150 வாட் ஸ்பீட்ல இருக்க போது. இது உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டில வேலை பண்ண போது. ஆனா ஷாக் ப்ரூஃப் பாடியோட இருக்க போது. தேவைப்படுதா சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. உங்களுக்கு பட்டை கிராம்பெல்லாம் வந்து தனித்தனியா பொடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல கிராம்பை தனியா பொடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, பெருஞ்சீரகத்தை தனியா பொடி பண்ணுமா, ஜீரகமாகட்டும் குருமிளகா இருந்தாலும் சரி, எந்தவித மசாலாவும் ஃப்ரெஷ்ஷா ட்ரையா அரைக்கிறதும் பாசிபிளா இருக்கும். நொடிகள்ல நீங்க கிரைண்ட் பண்ண உங்க வீட்டுக்கு வரப்போகுது இந்த போர்ட்டபிள் எலக்ட்ரிக் கிரைண்டர். வெறும் 799 ரூபாயில உங்க கிச்சனுக்கு தேவையான போர்ட்டபிள் எலக்ட்ரிக் கிரைண்டர் 150 வாட் ஸ்பீட்லயும் 350 ml வந்து செகண்ட்கள்ல நொடிகள்ல நீங்க ட்ரை பண்ண முடியும், இல்ல கிரைண்ட் பண்ண முடியும். கண்டிப்பாங்க. சாதாரணமா பெரிய பெரிய மிக்ஸி எல்லாம் அங்க இங்க வைக்கிறதுக்கு இங்க நீங்க பாருங்க எவ்வளவு காம்பாக்ட்டா இருக்கு, சின்ன சைஸ்ல இருக்கு. ஆனா இந்த ஒரு மிக்ஸி செய்யக்கூடிய வேலையை இந்த ஒரு காம்பாக்ட்டா இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் கிரைண்டர் உங்களுக்கு மேக் பண்ண முடியுது. நிறைய பேர் யோசிப்பீங்க, இங்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்க ஒரு ராக் சால்ட், அதுவும் பிங்க் சால்ட், உங்களுக்கு சீ சால்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா அன்பிலீவபிள். ஆனா இதுல எவ்வளவு ஈஸியா எவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்த பெரிய கிரைண்டர்ல கூட நம்ம பண்ண முடியாத ஒரு விஷயத்தை இந்த ராக் சால்ட்டை எந்த அளவுக்கு தூள் தூளா பொடியாக்கி இருக்கு நீங்க பாக்குறீங்க. this is what the perfect machine சொல்றேன். ஏன்னா ஒரு கிரைண்டர், மிக்சர் கிரைண்டர் 791 ரூபாய்க்கு நம்ப முடியுதா? அதுவும் பவர்ஃபுல்லான ஷார்ப்பான பிளேட் இந்த அளவுக்கு வேலை பார்க்குதுன்னா அப்ப கட்டாயம் எல்லார் வீடுகளுக்கும் தேவை. கண்டிப்பாங்க. இங்க நீங்க நான்வெஜ் எல்லாம் செய்யும்போது எல்லாத்துலயும் பெப்பர் மசாலா நம்ம போடுவோம். ஆனா பெப்பர் பொடியை போடும்போது ஃப்ரெஷ்ஷா இருந்தாதான் அந்த ஒரு வாசமும் சரி அதோட டேஸ்டும் சரி நமக்கு வரும். இந்த மாதிரி பெப்பர் சிக்கன்லாம் நீங்க மேக் பண்றீங்களா, ஃப்ரெஷ்ஷா அரைச்சு போடும்போது அதோட டேஸ்டும் சரி அதோட மணமும் எல்லாமே மாறும் இல்லையா? தூள் தூளா இருக்கு பாத்தீங்களா? ஒரு மைன்யூட்டா எந்த அளவுக்கு டீடைல்டா வேலை முடிச்சிருக்க மிக்சர் கிரைண்டர் 799 ரூபாயில. சைஸ் தான் பார்க்க குட்டி, ஆனா அதோட வேலை பவர்ஃபுல்லா இருக்க போது. நீங்க ஏதாவது இஞ்சி பூண்டு நீங்க மிக்ஸ் பண்ணி ஆகணுமா, இல்ல ட்ரை ஐட்டம் எதை வேணா நீங்க மிக்ஸ் பண்ணிக்க முடியும். ஆனா அதை பொடியாக்குறது ஈஸியா மாறப்போகுது. ட்ரை பொருட்கள் எதை வேணாலும் பொடியாக்குறது ஈஸியா மாறப்போகுது. தேவைப்படுதா உங்க கிச்சனுக்கு இந்த போர்ட்டபிள் எலக்ட்ரிக் கிரைண்டர் ஒரு பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. சீக்கிரம் கால் பண்ணுங்க, ஆர்டரையும் பிளேஸ் பண்ணுங்க. ஆர்டர் பிளேஸ் பண்றதுக்கு சரியான நேரமா இருக்க போது. இந்த மாதிரி போர்ட்டபிள் நீங்க எங்க வேணாலும் எடுத்து வச்சுக்க முடியல. நீங்க எங்கயாவது டிராவல் பண்ணி அம்மாவோட ஊருக்கெல்லாம் போறீங்க, அங்க வந்து பெரிய மிக்ஸி எல்லாம் இருக்கு. நீங்க சின்னதா உங்களுக்கு காம்பாக்ட்டா எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல குழந்தைங்களுக்கு ஏதாவது பொடி பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கூட டிராவல் பண்ணும்போது கூட ஈஸியா உங்களால பயன்படுத்திக்க முடியும். ரொம்ப ரொம்ப சின்ன சைஸ்ல இருக்கு. ஒரு காஃபி மக் எப்படி இருக்கும் அந்த ஒரு சைஸ்ல தான் உங்களுக்கு இருக்க போது. ஆனா இதோட வேலை நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய வேலையா இருப்பது. ரொம்ப ஷார்ப்பான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட்ஸ் இருக்கிறதுனால ரொம்ப ஃபாஸ்டாவும் கன்வீனியன்ட்டாவும் ரொம்ப டைம் சேவ் பண்ணி உங்களுக்கு எல்லாமே பொடி பொடியா ஆக்க போது. உங்களுக்கு எப்படி மாதிரி பொடி வேணும், ரொம்ப ஃபைனா பொடியா வேணுமா, இல்ல மீடியமா வேணுமா, கொரன்னு வேணுமா, அது உங்களுக்கு ஏத்த மாதிரி மேல டிரான்ஸ்பரண்ட் லிட் இருக்கறனால அதுல பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு மிக்சர் கிரைண்டர் 799 ரூபாய்க்கு வரப்போகுது. நம்ப முடியுதா? நம்பிதான் ஆகணும். எப்படி எல்லாமே லேண்ட்லைன் வந்து ஒரு மொபைலா மாறிச்சு, அதே மாதிரி தான் எல்லா கிரைண்டருமே மிக்சர் கிரைண்டரா மாறிச்சு. இப்போ உங்களுக்கு போர்ட்டபிள் எலக்ட்ரிக் மிக்சர் கிரைண்டரா மாறி இருக்கு. ஆனா 790 ரூபாய் உங்க பட்ஜெட்ல காத்திட்டு இருக்கு. ட்ரை ஐட்டம் எவ்வளவு ஹார்டா ட்ரையா இருந்தாலும் பரவாயில்ல, அது நொடிகள்ல ட்ரையா இருப்பது, அது கிரைண்ட் ஆயிர போகுது. ஆனா உங்க வீடுகளுக்கு உங்க கிச்சன்
கிச்சனுக்கு தேவையான இப்போ சில்லி எல்லாம் வந்து கடையில கிடைக்கும் அந்த சில்லி பொடி. ஆனா வீட்லயே நீங்க கிரைண்ட் பண்ணும்போது உங்களுக்கு தேவையான ஒரு குவாண்டிட்டிக்கு ஏத்த மாதிரி பயன்படுத்துவீங்க. அதை நீங்க மஞ்சத்தூள் ஆட் பண்ணுமா அதுவும் சேர்த்து நீங்க மிக்ஸ் பண்ண முடியும். இல்ல நீங்க இன்னும் ஹெல்த் பெனிஃபிட்க்கு ஏத்த மாதிரி நிறைய பொடிகள் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா அதுக்கு ஏத்த மாதிரி மிக்ஸ் பண்ண முடியும். உங்களுடைய டேஸ்ட்க்கு ஏத்த மாதிரி நீங்க கிரைண்ட் பண்ணுமா அதுக்கு தேவை இந்த போர்ட்டபிள் எலக்ட்ரிக் கிரைண்டர். அந்த கிரைண்டரை பயன்படுத்தி இனிமே எல்லாமே பொடி பொடியா உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கு. 799 ரூபாய்க்கு எல்லாமே இனிமே பொடியாக்க முடியும். 799 ரூபாய் மக்களே. வெல்கம் பேக் மக்களே. 799 ரூபாய்க்கு உங்க கிச்சனுக்கு தேவையான ஒரு பொருள் போர்ட்டபிள் எலக்ட்ரிக் மிக்சர் கிரைண்டர். இந்த கிரைண்டருடைய விலை 799 ரூபாய். ஆனா 150 வாட் ஸ்பீட்ல இருக்கும்போது 350 ml கெபாசிட்டில உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. பெரிய பெரிய மிக்சர்ல உங்க வீட்ல இருக்கு. அதுக்கு இந்த மாதிரியான ஒரு காம்பாக்டான மிக்ஸி வச்சிருந்தீங்கன்னா இடமும் உங்களுக்கு அடிக்க போறதில்ல. ஆனா எல்லாமே இதுல ரொம்ப ஃபாஸ்டா உங்களால வந்து கட் பண்றதுக்கு பொடி பண்றதுக்கெல்லாம் முடியுங்க. இந்த மாதிரி கரம் மசாலாவை பொடி பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, இல்ல மல்லி தூளா இருந்தாலும் சரி, இல்ல சில்லியை வந்து வரமிளகா நம்ம கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஈஸியா சில்லி. கண்டிப்பா கண்டிப்பா சென்னை, கோயம்புத்தூர், திண்டுக்கல், நாமக்கல், திருவாரூர், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, மதுரை, தேனி, திண்டிவனம்னு தமிழ்நாடு முழுக்க எந்த மூல முடுக்குல இருந்தாலும் பரவாயில்ல, எந்த குக்கிராமம் இருந்தாலும் பரவாயில்ல, எந்த சிட்டியில் இருந்தாலும் பரவாயில்ல, கேஷ் ஆன் டெலிவரியில் வரப்போகுது மக்களே. ஆனா எல்லாரும் வீடுகளுக்கும் தேவையான ஒரு போர்ட்டபிள் எலக்ட்ரிக் கிரைண்டர் 799 ரூபாய் உங்க பட்ஜெட்ல காத்துக்கிட்டு இருக்கு. சீக்கிரம் ரெப்ளேஸ் பண்ணுங்க. கண்டிப்பாங்க. இனிமே ஃப்ரெஷ்ஷான மசாலாவை அரைக்கணும்னு நினைக்கிறீங்களா இதுதான் சரியான நேரமா இருக்கு. நீங்க சமைச்சுக்கிட்டே இருக்கீங்க, பிரியாணி மசாலாவை ஃப்ரெஷ்ஷா அரைச்சு போடும்போது அதுக்கும் கடைகள்ல வாங்குறதுக்கும் நல்ல வித்தியாசம் இருக்கு. பட் கண்டிப்பா ஃப்ரெஷ்ஷா அரைச்சு அப்படியே நம்ம சமைக்க முடியும். எக்ஸாக்ட்லி. இப்ப எல்லாருமே அந்த சில்லி பொடியெல்லாம் அந்த பாக்கெட்ல வர அந்த கரம் மசாலா யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் குறைவா தான் இருக்கும். பட் நீங்க உங்க வீட்ல மேக் பண்ணும்போது காரம் எவ்வளவு இருக்கணும். பட் அது மட்டும் இல்லாம அதுல ஆடடா நீங்க பாக்கும்போது மஞ்சள் தூள் ஆட் பண்ணுவாங்க. அதுக்கு நீங்க ஆட் பண்ணுமா இல்லையா, இல்ல நீங்க காரத்துக்கு எக்ஸ்ட்ரா என்ன ஆட் பண்ணணும் தெரிஞ்சு நீங்க யூஸ் பண்ணுவீங்க. கடைகள்ல வருது அப்படியே நீங்க பயன்படுத்த போறீங்க. அதுக்கு ஏத்த மாதிரி மிக்சிங் தான் நீங்க வீட்ல பண்ண முடியும். பட் உங்க கைப்பட நீங்க என்னென்ன பொருள் தேவைப்படுதோ தெரிஞ்சு ட்ரை பண்ணி கிரைண்ட் பண்ண போறீங்க. சோ உங்களுடைய டேஸ்ட் இன்னும் பெட்டரா மாற போது தேவைப்படுதா போர்ட்டபிள் எலக்ட்ரிக் கிரைண்டருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. கண்டிப்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச மசாலாவை நீங்களே கஸ்டமைஸா நீங்க அரைக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து காரமா இட்லி பொடி இருக்கணும்னு நினைப்பாங்க. சில பேருக்கு வந்து இட்லி பொடி வந்து ரொம்பவே வந்து ஸ்பைஸா வேண்டாம் அப்படின்னு நினைப்பாங்க. இல்ல உளுந்த பருப்பு நிறைய பேர் ஜாஸ்தி ஆட் பண்ணுவாங்க. உங்க விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி இட்லி பொடியா இருந்தாலும் சரி, பிரியாணி மசாலாவை நீங்க ஆட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, மீன் குழம்புக்கு ஏத்த மாதிரியான மசாலா அரைக்கணும்னு நினைக்கிறீங்களா, சிக்கன் குழம்புக்கு இப்ப சிக்கன் குழம்பே நம்ம ஊர்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து அரைச்சு தான் அந்த மசாலாவை வச்சிருப்பாங்க. நார்மலா இப்பதான் நம்ம கடைகள்ல எல்லாம் வாங்குறோம். ஆனா அந்த கிராமத்துல போய் நம்ம சாப்பிடுற டேஸ்டும் கடைகள்ல வாங்கி இருக்கக்கூடிய பாக்கெட்ல நம்ம ஆட் பண்ற டேஸ்டும் நல்லாவே வித்தியாசமா இருக்கும். ஃபுட்டை விருப்பப்படுறவங்க இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாவே அரைக்கிறதுக்கு தேவைப்படுற மாதிரி ஒரு பொருள் கிடைக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்லா இருக்க போகுது. கிரைண்டர் 799 ரூபாய்க்கு நம்பிதான் ஆகணும். ஆனா நாப்தோல் தமிழ்ல குவாலிட்டி செக் ஆன ஒரு பொருள் 799 ரூபாய் ஒரு கிரைண்டர்னு நம்ப முடியுமா? நாப்தோல் தமிழ்ல சாத்தியமா இருக்கு. காரணம் வெளியில கிடைக்கும், வெளியில இது கிடைக்காதுன்னு சொல்லவே கிடையாது. ஆனா வெளியில ரேட் ஜாஸ்தியா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏன் சொல்றோம்? ஹோல்சேலர், ரீட்டைலர், டீலர், மீடியேட்டர்ஸ் எல்லாரும் இருப்பாங்க. பட் நாப்தோல் தமிழ்ல மீடியேட்டர்ஸ் எல்லாமே கட்டு கட்டு கட்டு. இந்த போர்ட்டபிள் எலக்ட்ரிக் கிரைண்டர் உங்க வீட்டுக்கு வரப்போது உங்களுடைய சமையல் இன்னும் கலை ஜாஸ்தி பெட்டராக்கிறதுக்கு உங்களுக்கு தேவையான போர்ட்டபிள் எலக்ட்ரிக் இந்த கிரைண்டருக்கு வெறும் 799 ரூபாய். 799 ரூபாய்க்கு உங்களுக்காக ஒரு வேலை பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்க முடியும். வெல்கம் பேக் மக்களே. என்னிய தமிழ் மக்களே, 799 ரூபாய்க்கு உங்க வீட்டுக்கு வரப்போது போர்ட்டபிள் எலக்ட்ரிக் கிரைண்டர். 150 வாட் ஸ்பீட்ல இருக்க போது, 350 ml கெபாசிட்டில இருக்க போது, ட்ரை பொருட்கள் எதை வேணாலும் நொடிகள்ல நீங்க கிரைண்ட் பண்ண முடியும். சாதாரணமா இருக்கக்கூடிய மிக்ஸி எவ்வளவு வெயிட்டா இருக்குன்னு பாக்குறீங்க, எவ்வளவு இடத்தை அடைச்சிருக்குன்னு பாக்குறீங்க. ஏன்னா இது ரொம்பவே காம்பாக்டா இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல எல்லாமே உங்களுக்கு ட்ரையா வந்து பொடி பண்ண முடியும். உப்பை நீங்க பொடி பண்ணணும்னு நினைச்சீங்கனாலும் சரி, இல்ல சில்லி தூள் உங்களுக்கு வந்து வரமிளகா வச்சு நீங்க வந்து மசாலா அரைக்கணும், இந்த மாதிரி வந்து என்ன சொல்றது சில்லி பவுடர் எல்லாம் அரைக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கேத்த மாதிரி அரைக்க முடியும் இல்லையா? கடையில வாங்குற பாக்கெட் சில்லி பவுடர் என்னங்க இவ்வளவு காரமா குழம்பு வச்சிருக்காங்க, எனக்கு என்ன தெரியும், கடையில வாங்கிட்டு வந்த சில்லி பவுடர் அப்படி அப்படின்னு சிம்பிளா முடிச்சிருவாங்க. பட் அது நீங்க யோசிச்சு பாருங்க, அப்படியே நீங்க வீட்ல ஏதாவது பண்ணணும் இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சாலே அதுக்கு ஒரு கிரைண்டர் இருந்துச்சுன்னா ஈஸியா இருக்கும். வீட்ல இருக்கு, எல்லார் வீட்லயும் கிரைண்டர் இருக்கும். ஆனா அந்த கிரைண்டர் எவ்வளவு பெருசா இருக்கும், காம்பாக்டா போர்ட்டபிளா இருக்காது. ஆனா வேலைப்பாடு அதே பெரிய கிரைண்டருக்கு ஏத்த மாதிரியே வேலை செய்யும். ஆனா குட்டியா இருக்கு, கடுகு சிறுசா இருந்தாலும் காரம் பெருசா இருக்க போது மக்களே ட்ரை பண்ணி பாருங்க. 150 வாட் ஸ்பீட்ல இருக்க போது, 350 ml கெபாசிட்டில இருக்க போது, ஆனா பவர்ஃபுல்லான ஷார்ப்பான மோட்டர்ல இருக்கு, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட்லயும் இருக்கு. காரணம் அதனால உங்களுக்கு வந்து ஃபாஸ்டாவும் சரி, உங்களுக்கு எல்லா வித மசாலாவே ரொம்ப ஃபாஸ்டாவும் சரி, ரொம்பவே ஃபைனா
ரொம்பவே பொடியா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அரைச்சு கொடுக்க போது. இந்த மாதிரி ஜீரகத்தூள் எல்லாம் ஃப்ரெஷ்ஷா நீங்க அரைக்கணும்னு நினைச்சீங்கனாலும் சரி, பட்டையை வந்து ஃபைனா அரைக்கணும்னு நினைச்சீங்கனாலும் சரி, மிளகாய் தூள் வந்து நார்மலா கடையில வாங்குறது வந்து அவ்வளோ ரெட்டா இருக்காது. ஆனா நம்ம வீட்டுல அரைக்கும் போது அந்த வரமிளகாக்கு ஏத்த மாதிரி அந்த ஒரு சிவப்பும் சரி காரமும் இருக்க போது. அது கூடவே மல்லியா இருந்தாலும் சரி, எந்த வித மசாலாவை ட்ரையா அரைக்கணும்னு நினைச்சா கூட இதுல அரைக்க முடியுது. நீங்க எல்லாருமே சொந்த ஊர்லயே வேலை பார்க்கறோம்னு பாத்தீங்கன்னா கிடையாது. நம்ம வேற இடத்துக்கு மாறும். அந்த மாதிரி இடத்துல வீட்ல இருந்த மிக்சர் கிரைண்டர் தூக்கிட்டே போகணும்னு அவசியம் என்ன? நீங்க வேற இடத்துல ஷிஃப்ட் ஆகிற இடத்துக்கு இந்த மாதிரி காம்பாக்டா போர்ட்டபிளா இருக்கிற எலக்ட்ரிக் கிரைண்டர் இருந்துச்சுன்னா இன்னும் உங்களுக்கு சமையலுக்கு போதுமானதா இருக்கும் இல்லையா? அதனாலதான் சொல்றோம், வீடு விட்டு நீங்க இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போற சமயத்துக்கு இது கண்டிப்பா உங்களுக்கு ஏத்ததா இருக்க போது. ஆனா இந்த போர்ட்டபிள் எலக்ட்ரிக் கிரைண்டர் வெறும் 799 ரூபாய் வரப்போது. மார்க்கெட்ல எந்த இடத்துல நினைக்கிறீங்க ஒரு கிரைண்டர் இந்த விலையில கிடைச்சா வாய்ப்பே கிடையாது, சான்ஸே கிடையாது. கிடைச்சாலும் இந்த பிரைஸ் பாயிண்ட்ல வாய்ப்பே கிடையாது. பட் நான் தமிழ்ல டைரக்டா ஃபேக்டரி பிரைஸ்ல வரப்போது. மிஸ் பண்ண வேணாம். எல்லாரும் வீடுகளுக்கும் தேவையான இந்த போர்ட்டபிள் எலக்ட்ரிக் கிரைண்டருக்கு சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைச்சீங்கன்னா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. சென்னை, சேலம், மதுரை, நாமக்கல், கரூர், கன்னியாகுமரி, விழுப்புரம், தஞ்சாவூர், தேனி ஆகட்டும், இப்ப நாமக்கல்லா இருந்தாலும் சரி, மார்த்தாண்டமா இருந்தாலும் சரி, எந்த ஊர் மக்களா இருந்தாலும் உங்க வீட்டுல மசாலா அரைக்கிறதுக்கு கஷ்டப்படுறீங்களா? பெரிய மிக்ஸி எல்லாம் நீங்க எடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. நீங்க ஒரு பேச்சுலரா இருந்தாலும் சரி, இல்ல நீங்க ஹாஸ்டல்ல படிக்கிறவங்களா இருக்கீங்க, உங்களுக்கு வந்து இட்லி எல்லாம் நீங்களே செய்றீங்க, ஆனா இட்லி பொடி இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? மசாலா பொடி ஃப்ரெஷ்ஷா நீங்களே அரைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கடைகள்ல வாங்குறத அவாய்ட் பண்ணும், இந்த மாதிரி ஹெல்த்தியா வீட்லயே அரைக்கிறது வந்து ப்ரிஃபர் பண்றவங்களுக்கு இந்த ஒரு மிக்சர் கிரைண்டர் ரொம்ப ரொம்ப உதவியா இருக்க போது. காம்பாக்டான குட்டியான சைஸ் இருக்கறனால எடுத்து அடிக்க போறது இல்ல. நீங்க வீடெல்லாம் மாறும்போது கூட இது வந்து தனியா நீங்க எடுத்துட்டு போறதுக்கு சிரமம் இருக்க போறது இல்ல. ஈஸியாவும் காம்பாக்டாவும் எடுத்துட்டு போய்க்க முடியும். எல்லாருடைய உங்களுடைய சமையலுக்கு தேவையான ஒரு மசாலா வேணும்னா கடையில வாங்குற மசாலா செட் ஆகும்னு பாத்தீங்கன்னா டவுட் தான். இப்போ ஒவ்வொரு வீட்ல ஒவ்வொரு மாதிரியான மசாலா ட்ரை பண்ணுவாங்க. பட் உங்களுடைய சமையலுக்கு உங்களுடைய சிக்கன் நீங்க சமைக்கும் போது ஒரு டேஸ்ட்ல இருக்கும், இல்ல மட்டன் சமைக்கும் போது ஒரு டேஸ்ட்ல இருக்கும். வெஜ்ஜே பண்ணாலும் அதுக்கு தேவையான ஒரு மசாலா ரெகுலரா பண்ணணும்னு பண்ணுவீங்க. அதுக்கு ஏத்த மாதிரியான ஒரு மசாலா மேக் பண்றதுக்கு கிரைண்டர் ஏத்ததா இருக்க போகுது. கண்டிப்பா இந்த ஒரு கிரைண்டர் இருந்தா இனிமே மசாலாவை இனி தூள் தூளா அரைச்சிரும். ஆனா விலை 799 ரூபாய். உங்க வீடுகளுக்கு உங்க கிச்சனுக்கு வரப்போது போர்ட்டபிள் எலக்ட்ரிக் கிரைண்டர் 150 வாட் ஸ்பீட்ல இருக்க போது, 350 ml கெபாசிட்டி இருக்க போது, ட்ரை பொருட்கள் அத்தனையுமே நொடிகள்ல நீங்க கிரைண்ட் பண்ண போறீங்க. வீட்ல பெரிய பெரிய மிக்ஸி எல்லாம் இருக்கு, அதெல்லாம் எடுத்துட்டு போறது கஷ்டமா இருக்குன்னா இங்க நீங்க பாக்குறீங்க எவ்வளவு காம்பாக்டா இருக்கு. ரொம்ப சின்ன சைஸ்ல இருக்கு. இதை நீங்க ஈஸியா எடுத்துட்டு போய்க்க முடியும். இது வந்து அரைக்கிறதுமே ரொம்ப ரொம்ப சுலபமா இருக்க போது. இந்த மாதிரி நீங்க வந்து எவ்வளவு ராக் சால்ட் எல்லாம் அரைக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். பிங்க் சால்ட் கூட எவ்வளவு பொடி பொடியா இத அரைச்சு கொடுக்கும். அது கல்லுதான், அது கல்லுதான். அந்த கல்லு எவ்வளவு பொடி பொடியா மாறி இருக்கு நீங்க பாக்குறீங்க. இதுல இருந்து தெரிஞ்சுக்க முடியும் அதோட பிளேடோட ஷார்ப்னஸ், அதோட குவாலிட்டி, மோட்டரோட பவர் எந்த அளவுக்கு அட்டகாசமா இருக்கு. 350 ml கெபாசிட்டில இருக்க போது, உங்களுக்கு 150 வாட் ஸ்பீட்ல இருக்க போது, யோசிக்க வேணாம். ஃபுட் கிரேட் மெட்டீரியல்ல இருக்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேடு, ஷார்ப்பான பிளேடு. அதனால மட்டும் தான் ஒரு ராக் சால்ட்டையே உங்களுக்கு தூள் தூளாக்க முடியும்னா மத்தது எல்லாமே ஜுஜிபியா விளைய முடியும். ஈஸியா உங்களால பொடியாக்க முடியும் அப்படிங்கறத நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கோம். இங்க நீங்க பாக்குறீங்க உள்ள ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல இருக்கிறதுனால மசாலாவோடய நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஃபுட்டோட எதோடையுமே ரியாக்ட் ஆக போறதில்ல. வெளிய வந்து பாத்தீங்க அப்படின்னா குவாலிட்டியான உங்க பாடியில மேக் பண்ணிருக்கிறதுனால கீழே தெரியாம விழுந்தா கூட உடையாம பாத்துக்கிறதுக்கும் ஈஸியா இருக்க போது. இதுல எல்லா விதமான இப்ப நீங்க நட்ஸ் எல்லாம் வந்து பொடியா அரைக்கணும், இந்த மாதிரி பாலோட மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், டைரக்டா கொடுத்தா குழந்தைங்க சாப்பிடல அப்படின்னா பாதாம், நட்ஸ் எல்லாமே பொடி பண்ணி கொடுக்கலாம். கண்டிப்பா கண்டிப்பா ஹெல்த் ட்ரிங்க்கு ஏத்த மாதிரி நீங்க ஏதாவது நட்ஸ் எல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். இது பெஸ்டா இருக்குங்க. ஆனா அடிக்கடி டெய்லி மேக் பண்ணணும். ஃபுல்லா மேக் பண்ணி நீங்க கண்டெய்னர்ல வைக்கிறது பதிலா டெய்லி கொஞ்சம் கொஞ்சமா நீங்க கிரைண்ட் பண்ணி வச்சுக்க முடியும். பெர்ஃபெக்ட்டா இருக்கும். ஆனா பாதி ஷோ கதம் வெறும் 11 நிமிஷம் மட்டும் தான் பாக்கி. எஸ், வெறும் 11 நிமிஷம் மட்டும் தாங்க இனி பேலன்ஸ் இருக்க போது. இனிமே உங்க வீட்ல ஃப்ரெஷ்ஷா ஹெல்த் ட்ரிங்கா இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவைப்படுற ட்ரிங்க்ஸா இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து இதுல ஏதாவது மிக்ஸ் பண்ணி போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது எல்லாமே பொடி பண்ண முடியும். ஃபிளாக்ஸ் சீட் எல்லாம் நிறைய பேர் அரைச்சு இதுல ஆட் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து நல்லா ட்ரையா அரைச்சு எடுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு கிரைண்ட்ல பாசிபிளா இருக்க போது. ஃபிளாக்ஸ் சீட் மட்டும் கிடையாதுங்க. இப்போ வந்து சன்ஃப்ளவர் சீடா இருந்தாலும் சரி, இப்போ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய சீட்ஸ் எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அதெல்லாம் பொடியா வந்து மேக் பண்ணி நீங்க ஏதாவது லட்டு மேக் பண்ணணும்னாலும் சரி, இல்ல ஏதாவது ஸ்வீட் மேக் பண்ணணும்னாலும் சரி, அது எல்லாமே பொடி பண்றதுக்கு நீங்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா நார்மல் மிக்ஸில அவ்வளோ பெரிய மிக்ஸியை நீங்க டிபெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சின்ன சின்ன வேலைகளுக்கு இந்த ஒரு காம்பாக்டா இருக்கக்கூடிய கிரைண்டரை யூஸ் பண்ணிக்க முடியும். பொள்ளாச்சி மக்களே, உங்களுக்கும் தேவைப்படுதா போர்ட்டபிள் மிக்சர் கிரைண்டர்? சீக்கிரம் கால் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. இப்போ அரியலூர் மக்களே, உங்களுக்கு தேவைப்படுதா இந்த கிரைண்டருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. தூத்துக்குடி மக்களே, உங்களுக்கும் தேவைப்படுதா ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. நம்ம பாணியில சொல்லணும், சென்னை, கோயம்புத்தூர், திண்டுக்கல், நாமக்கல், திருவாரூர், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, மதுரை, தேனி, திண்டிவனம், எந்த ஒரு மக்களா இருந்தாலும் சிட்டியில் மட்டும் கிடையாது, கிராமப்புற மக்கள் ஆட்டும் எந்த குக்கிராம இருந்தாலும் பரவாயில்ல, எந்த மூல முடுக்குல இருந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணாலும் கேஷ் ஆன் டெலிவரில வரப்போகுது இந்த போர்ட்டபிள் எலக்ட்ரிக் கிரைண்டர். ஒரு கிரைண்டர் உங்க கிச்சன்ல இருக்கிற ஒரு பெரிய கிரைண்டர்ல, பட் அதே வேலைப்பாடு அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கும். ஆனா பார்க்கதான் குட்டியா இருக்கு. வேலை தரமா செய்ய போது வேலை உங்க பட்ஜெட்ல இருக்கு. 799 ரூபாய். 799 ரூபாய்க்கு உங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கு நீங்க நினைச்சீங்கன்னா கீழ தெரிய நம்பருக்கு கால் பண்ணலாம். 799 ரூபாய்க்கு போர்ட்டபிளா இருக்கக்கூடிய 799 799 ரூபாயில உங்க வீடுகளுக்கு, உங்க வீட்ல உங்களுடைய கிச்சனுக்கு போர்ட்டபிள் எலக்ட்ரிக் கிரைண்டர் வரப்போது. 150 வாட் ஸ்பீட்ல இருக்க போது, 350 ml கெபாசிட்டி வரப்போது. எல்லா ட்ரை பொருட்களையுமே நொடிகள்ல கிரைண்ட் பண்ண முடியும். பெரிய
பெரிய மிக்ஸி உங்க வீட்ல இருக்குன்னா வேண்டாம் நாங்க சொல்லலாம். ஆனா காம்பாக்டா இருக்கும்போது இதையே நம்ம வாங்கக்கூடாது. இதை 3000 4000 கொடுத்து வாங்குறதுக்கு இதை நீங்க காம்பாக்டா இருக்க சைஸ்ல 799 ரூபாய் காத்துட்டு இருக்கு. நீங்க ஏதாவது சிக்கன் மசாலா அரைக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்ல வீட்ல இருக்கக்கூடிய பே லீஃபை மட்டும் அரைக்கணும்னு நினைக்கிறீங்க, எதுவா இருந்தாலும் பொடியா அரைக்கக்கூடிய எல்லா ட்ரையுமே இதுல பாசிபிளா இருக்கு. கண்டிப்பா நான்வெஜ்ஜுக்கு ஒரு டேஸ்ட், வெஜ்ஜுக்கு ஒரு டேஸ்ட், பொரியலுக்கு ஒரு டேஸ்ட், கூட்டுக்கு ஒரு டேஸ்ட், எல்லாமே வேற வேற டேஸ்ட்ல மாத்துறதுக்கு ஒரே விஷயம் மசாலா தான். அந்த மசாலாவை நீங்க ஒவ்வொரு மசாலா நீங்க கடையில இருந்து வாங்கி டம்ப் பண்ணி அதை கொட்டி வேஸ்ட் ஆக்கி வீணாக்கி அந்த மசாலா ஸ்மெல்லே வீடு ஃபுல்லா இருந்து எதுக்கு? தேவையான அளவுக்கு நீங்க கிரைண்ட் பண்ணுங்க. இப்போ நீங்க பொடி பார்க்கும்போது இந்த மாதிரி மசாலா பொடி மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியா தேவை, அதுக்கேற்ற மாதிரி நீங்க மேக் பண்ணி வச்சா முடிஞ்சு. ஸ்பெஷல் வெரைட்டியா சமைக்கிறதுக்கு அதுக்கேற்ற மாதிரி நீங்க கிரைண்ட் பண்ண முடிஞ்சு. ஆக மொத்தம் இந்த போர்ட்டபிள் எலக்ட்ரிக் மிக்சர் கிரைண்டர் இருந்துச்சுன்னா உங்களுடைய கிரைண்ட் பண்ற வேலை, உங்களுடைய மசாலா அரைக்கிற வேலை சோ ஈஸியா மாறும். கண்டிப்பாங்க, ஈஸியா மாறுறதுக்கான ஒரு கிரைண்டர் தான் இங்க நீங்க பாத்துருக்கீங்க. குட்டியா இருந்தாலும் அதோட வேலை அது பெர்ஃபெக்ட்டா செய்யுது. உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி இப்ப டெய்லி நீங்க வந்து மசாலா அரைச்சு யூஸ் பண்றவங்களா இருப்பீங்க, சின்னதா ஹோட்டல் நடத்துறவங்களா இருப்பீங்க, உங்களுக்குன்னு ஒரு தனியான டேஸ்ட் இருக்கு. எல்லாமே வந்து மிக்ஸில அரைச்சு நம்ம ஃப்ரெஷ்ஷா அரைச்சு ஆட் பண்றவங்களுக்கெல்லாம் இது காம்பாக்டா இருக்கறனால படபடன்னு உங்களுக்கு வந்து எல்லாமே அரைச்சிடும். கண்டிப்பா கண்டிப்பா சிம்பிளா வேலை முடியுமான டைம் கடைசி 8 நிமிஷம் மட்டும் தான் இருக்கு. நாமக்கல் மக்களாகட்டும், திண்டுக்கல் மக்களாகட்டும், திண்டிவனம் மக்களாகட்டும், திருப்பூர் மக்களாகட்டும், திருப்பத்தூர் மக்களாகட்டும், கூடலூர் மக்களாகட்டும், நீலகிரி மக்களாகட்டும், இல்ல மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர், குன்னூர், எந்த ஊர் மக்களா இருந்தாலும் கண்ணை மூடிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். தரமான பொருள் இது, தரமான பொருள். அது மட்டும் இல்லாம பெரிய மிக்ஸிகள்லாம் அவ்வளோ பெரிய இடம் தேவை. மிக்ஸியை ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா ஜார் உடஞ்சு போச்சு அப்படின்னா அதை மாத்துறதுக்கு தனியான எக்ஸ்பென்சிவா இருக்கும். பட் இங்க நீங்க பாக்குறீங்க எவ்வளவு சின்ன சைஸ்ல இருக்கு, காம்பாக்டான சைஸ்ல இருக்கிறதுனால இப்போ வந்து வீட்டில் பிரெக்னென்ட் லேடிஸ் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது ஷேக் மிக்ஸ் பண்ணி குடிக்கணும், அதுக்கு ஏதாவது பவுடர் எல்லாம் வந்து அரைக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அதை கூட இதுல வந்து அரைச்சிக்க முடியும். வெந்தயத்தை பொடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? நிறைய பேர் வெந்தயத்தை வந்து ஃபேஸ் பேக்கா யூஸ் பண்றதுக்கு அது பொடி பண்ணி எல்லாம் அரைப்பாங்க. அந்த மாதிரி பொடி பண்ணணும்னா அதை கூட நீங்க பொடி பண்ணிக்க முடியும். பெப்பரை பொடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஜீரகத்தை பொடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல வந்து பெருங்காயத்தை நிறைய பேர் கட்டியா வாங்கிட்டு வந்து அதை பொடி பண்ணணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷா நீங்க அரைக்கணும்னு நினைச்சா இதுல பாசிபிளா இருக்கும். ஒரு சில பொருள் நம்ம ஷோ பண்ணும்போது நம்மளுக்கே கிடையாது நல்லா இருக்குப்பா, சூப்பரா இருக்கு, வீட்டுக்கு வாங்கலாமே அப்படின்னு ஒரு விஷயம் தோணும். நமக்கே நம்மளும் மனசுக்கு தான் நம்ம வீட்டுக்கு வாங்கணும் தானே தோணும். அந்த மாதிரி விஷயத்துல இந்த கிரைண்டரை பார்த்த உடனே பெஸ்ட்டுங்க. ஏன்னா டீம் எல்லாருக்குமே பிடிச்சி போன ஒரு பொருள் பாத்தீங்கன்னா இந்த கிரைண்டர். ஏன்னா இது விலையும் பட்ஜெட்ல இருக்கு, அட் த சேம் டைம் ஒரு பெரிய மிக்சர் கிரைண்டர் பண்ற வேலை இந்த குட்டியா இருக்கிற இந்த கிரைண்டர் வேலை செய்ய போது. பார்க்கதாங்க குட்டி, எப்படி கடுகு சிறுசா இருந்தாலும் காரம் பெருசா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற இந்த போர்ட்டபிள் எலக்ட்ரிக் கிரைண்டர் எல்லார் வீடுகளுக்கும் கண்டிப்பா பெர்ஃபெக்ட்டா இருக்க போகுது. ட்ரை பண்ணி பாருங்க. குட்டி ஃபேமிலியா இருக்கீங்க, இல்ல நீங்க உங்க ஊர் விட்டு வேற ஊருக்கு நீங்க வேலை பார்க்க போறீங்க, உங்களுடைய வீட்ல இருக்கிற கிரைண்டர் ஏன் தூக்கிட்டு போகணும்? உங்களுக்கு ஒரு சின்ன கிரைண்டர் இருந்தா போதும் இல்லையா? அதுக்கும் பெர்ஃபெக்ட்டா இருக்க போகுது. ஆனா உங்க பட்ஜெட்ல இருக்கு, அதை மறந்துடாதீங்க. கண்டிப்பாங்க, அந்த பட்ஜெட்ல இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இங்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. 799 ரூபாய்க்கு இனிமே காஃபியா பொடியை கூட நீங்க வந்து ஃப்ரெஷ்ஷா அரைச்சு அவ்வளவு மனமா ஃபில்டர் காஃபி கூட மேக் பண்ணிக்க முடியும். ஆனா விலை 799 ரூபாய். 799 ரூபாய்ல போர்ட்டபிள் எலக்ட்ரிக் கிரைண்டர் 150 வாட் ஸ்பீட்ல 350 ml கெபாசிட்டில C3 லிட்டர்ல உங்க வீடுகள்ல நீங்க கிரைண்ட் பண்ண வேண்டிய அத்தனை பொருட்களும் ஈஸியா மாறும். கண்டிப்பாங்க, இவ்ளோ பெரிய மிக்ஸியை நீங்க அங்க இங்க எடுத்துட்டு போறதை விட இங்க நீங்க பாருங்க எவ்வளவு குட்டியா இருக்கு. இங்க ஒரு ஜாரோட சைஸ்ல தான் உங்களுக்கு இருக்க போது. அவ்வளவு குட்டியா இருக்கு, காம்பாக்டா இருக்க போது. சின்னதா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எப்படி வேலை செய்யுங்கிற டவுட் இருக்கும். அந்த ஒரு டெமோ தான் இங்க காட்டிட்டு இருக்கோம். மிளகாய் தூளை அரைக்கணும்னு நினைக்கிறவங்க அது இவ்ளோ ரெட்டா கடையில வாங்குறதுல அவ்வளோ பொடி என்னெல்லாம் ஆட் பண்ணிருக்காங்க. அதுதான் விஷயமே. அதுல கலர் வரணும்னு ஏதாவது கலர் பொடி ஆட் பண்ணலாம், இல்ல காரம் ஜாஸ்தி வரணும்னு என்ன வேணாலும் ஆட் பண்ணலாம். நமக்கு தெரியாது. ஆனா டேஸ்ட் என்னடா இது காரம் ஜாஸ்தியா இருக்குதுன்னு ஒரு யோசனை மட்டும் தான் வரும். அதுக்கு நீங்க வாங்கி வீணாக்கி வேற ஒண்ணு வாங்கி எதுக்கு? ஒரு சில பொடிகள் வந்து வீட்லயே பண்றதா நல்ல விஷயம். ஏன் சொல்றோம்னா அது உங்க ஹெல்த்துக்கும் நல்லது, அட் தி சேம் டைம் குழந்தைகளுடைய ஹெல்த்தையும் கொஞ்சம் பாதுகாக்கணும் இல்லையா? அதுக்கு ஆரம்பத்துல இருந்து நீங்க கடையில இருந்து வாங்குற பொடிக்கு விட வீட்லயே பண்ற பொடி ரொம்ப நல்லது. பட் அதுக்கு தேவையான போர்ட்டபிள் எலக்ட்ரிக் கிரைண்டர் இருந்துச்சுன்னா வேலை ஈஸியா இருக்கும். கண்டிப்பாங்க, அந்த பொருள் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்க செய்யறதுக்கும் உங்களுக்கு வந்து சோம்பேறித்தனம் இருக்காது. நமக்கு இல்லையே என்ன பண்றதுன்னு யோசிப்பாங்க. ஆனா இருந்துச்சு அப்படின்னா ஃபாஸ்டா உங்களுக்கு சமைக்கிற நேரத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஜீரக பொடி ஃப்ரெஷ்ஷா வேணும்னு நினைக்கிறீங்க, குக் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, இந்த ஒரு கிரைண்டர்ல உடனே அரைச்சு அப்படியே ஃப்ரெஷ்ஷா போட முடியும். கண்டிப்பா இந்த ஜீரக பொடில உடம்புக்கு எவ்வளவு நல்லதுன்னு எவ்வளவு வீடியோஸை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இப்ப நமக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த காலத்துல தான் பாட்டி வைத்தியத்துல ஃபாலோ பண்ண விஷயம். பட் அது எல்லாரும் மறந்துட்டோம். ஆனா இப்ப வீடியோ பார்த்தா ஆமா அதனாலதான் இதனாலதான் ஃபாலோ பண்ணிருக்கோம். அந்த கதை ஒரு பக்கத்துல இருக்கட்டும். நீங்க சமைக்கிறதுக்கு ஒரு தேவையான பொடியை அரைக்கிறதுக்கு தேவையான போர்ட்டபிள் எலக்ட்ரிக் கிரைண்டர் வெறும் 799 ரூபாய். கண்டிப்பாங்க, இந்த மாதிரி சுக்கு திப்ளி இதெல்லாம் அரைச்சு போடணும் நம்ம கிட்ட வாங்கி வச்சிருக்கோம். ஆனா ஃப்ரெஷ்ஷா அரைக்கணுமே அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு உங்களுக்கு முடையா இருந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு கிரைண்டரை வாங்கி பாருங்க. பெரிய கிரைண்டரா அதை எடுக்கணும், அதை வச்சு மாட்டி அதை தனியா கழுவி அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். பட் இது உங்களுக்கு ரொம்ப காம்பாக்டா இருக்கு, ஒரு சின்ன சைஸ்ல தான் இருக்கு, போர்ட்டபிளா இருக்கு, எவ்வளவு பெரிய இடத்தையும் அடிக்க போறதுல சின்னதா நீங்க வந்து ஃப்ரிட்ஜுக்கு மேல அந்த கார்னர்ல எங்க வச்சீங்கனாலும் அது அந்த அளவுக்கு சின்னதா இருக்க போது. அது கூடவே உங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய மசாலா எவ்வளவு ஃபாஸ்டா அரைக்குதுன்னு பாக்குறீங்க, எவ்வளவு ஷார்ப்பான பிளேட்ஸ் உங்களுக்காக கொடுத்துருக்காங்கிறத நீங்க பாக்குறீங்க.
அதனாலதான் இவ்வளவு ஃபாஸ்டாவும் சரி இவ்வளவு ஃபைனான உங்களுக்கு பொடி பொடியா உங்களுக்கு அரைக்க முடியுது. மஞ்சள் எவ்வளவு நல்லதுன்னு நமக்கு தெரியும். ஆனா அந்த மஞ்சள் ஃபர்ஸ்ட் எல்லாம் மஞ்சள் கட்டியா வந்துருந்துச்சு, அதுக்கப்புறம் பொடியாக்குனாங்க, அது ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு, நல்லதுன்னு தெரியும். இப்போ பொடியாக்கி வருது, கம்ப்ளீட்டா மஞ்சள்னு நமக்கு எப்படி தெரியும்? பட் நம்மளே வீட்டுல அதை பண்ணோம்னா நமக்கு தெரியல. நம்ம தெரிஞ்சு பயன்படுத்துறதா ரொம்ப நல்ல விஷயம். அந்த விதத்துல எந்த ஒரு மக்களா இருந்தாலும், மஞ்சள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொன்னேன், அந்த விதத்துல எந்த பொடியா இருந்தாலும் வீட்டுல தூள் தூள் ஆக்க முடியும். ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்ப ராக் சால்ட், அந்த கல்லுப்பு, பெரிய கல்லுப்பு இருக்கு பாத்தீங்களா, அதை நீங்க பொடியாக்குறது கூட இந்த மிக்சர் கிரைண்டர்ல ஈஸியாக போகுது. அப்போ அந்த பிளேடோட ஷார்ப்னஸ் எவ்வளவு அட்டகாசமா இருக்கும், எவ்வளவு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஷார்ப்பா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. 150 வாட் ஸ்பீட்ல 350 ml கெபாசிட்டில உங்க வீடுகளுக்கு, உங்க கிச்சனுக்கு தேவையான கிரைண்டர். கண்டிப்பாங்க இந்த ஒரு கிரைண்டர் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஈஸியா எல்லாத்தையும் அரைச்சு எடுக்க முடியும். 799 ரூபாய்க்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா? டைம் 4 நிமிஷம். 799 வரப்போகுது மக்களே. 4 நிமிஷத்துல உங்க வீடுகளுக்கு தேவையான போர்ட்டபிள் எலக்ட்ரிக் கிரைண்டர். நீங்க ட்ரை பொருட்கள் எதுவா இருந்தாலும் நொடிகள்ல கிரைண்ட் பண்ண முடியும். அதுக்கு தேவையான இந்த கிரைண்டருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. கண்டிப்பாங்க இவ்வளவு பெரிய கிரைண்டர் அங்க இங்க நீங்க வைக்கிறது கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா, இந்த மிக்ஸியை வைக்கிறது கஷ்டப்படுறீங்க அப்படின்னா இந்த ஒரு போர்ட்டபிளா இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் மிக்சர் கிரைண்டர் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. எவ்வளவு காம்பாக்டா இருக்கு அப்படின்னு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு கல்லு மாதிரி இருக்கக்கூடிய ராக் சால்ட்ட கூட அவ்வளவு ஹார்டா இருக்கக்கூடியத கூட எவ்வளவு ஈஸியா ஹைலைட்டான விஷயம் இதுதான். ஆனா ரொம்ப நல்ல உப்புன்னு பாத்தீங்கன்னா கல்லுப்பு தாங்க. கல்லுப்பு தான் ரொம்ப நல்லது, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மை. பட் இப்போதான் நம்ம அதை மறந்துட்டோம். ஆனா அதை வாங்கிட்டு தூள் தூளாக்கி பயன்படுத்துற ஒரு விஷயத்தை இப்ப பார்த்துட்டு இருக்கோம். பட் அந்த விதத்துல அந்த கல்லுப்பை கூட தூள் தூள் ஆக்குறது ஈஸி ஆகுது பாத்தீங்களா. அதனாலதான் சொல்றோம் இந்த போர்ட்டபிள் எலக்ட்ரிக் கிரைண்டருடைய தரம், அதோட பிளேடோட குவாலிட்டி இங்க ப்ரூவ் ஆயிருக்கு. கண்டிப்பாங்க இந்த மாதிரி பெப்பர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து காஃபில ஆட் பண்ணி குடிப்பாங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சுடுதண்ணில பெப்பர் ஆட் பண்ணி குடிப்பாங்க. தொண்டை வலி அப்படின்னா அந்த நேரங்கள்ல பெப்பரை வந்து நிறைய ஆட் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது பெப்பர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு தேவையான ஒரு பொருளா இருக்கு. அதை வந்து ஃப்ரெஷ்ஷா நம்ம அரைச்சு ஆட் பண்ணும்போது அதோட ஸ்மெல்லா இருந்தாலும் சரி அதோட டேஸ்ட்டுமே வந்து மாறாம அப்படியே இருக்கு. கண்டிப்பா கடையில இருந்து இந்த மாதிரி கரம் மசாலால வாங்கிட்டு வருவீங்க. பட் அந்த கரம் மசாலா எந்த அளவுக்கு ஒரிஜினல் இருக்கும் எல்லா கடையுமே சொல்ல, பொதுவா சொல்ல, இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் எடுக்கிறோம். பட் எல்லாமே 100% நம்ம வீட்ல பண்ற மாதிரி ஒரு விஷயம் வெளியில கிடைக்குமான்னு பாத்தீங்கன்னா டவுட் தான். அதுக்கு பெட்டர் நீங்க வீட்லயே அரைச்சீங்கன்னா உங்களுக்கு தேவையான டேஸ்ட்க்கு ஏத்த மாதிரி சமைச்சிக்க முடியும் இல்லையா? கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்படுற குவாண்டிட்டிலயும் உங்களால அரைச்சிக்க முடியும். நீங்க வந்து நிறைய வாங்கி ஸ்டாக் பண்றதை விட உங்ககிட்ட ஜீரகம் ஆல்ரெடி இருக்கு, தேவைப்படும் போது மட்டும் கொஞ்சம் கொஞ்சமா அரைச்சு நீங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா அதுக்கு எந்த அளவுக்கு ஈஸியா இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லா நீங்க அரைச்சு வைக்கணும்னா அது உங்க விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி வச்சுக்கலாம். ஆனா ஃப்ரெஷ்ஷா நம்ம வீட்ல அரைக்கும் போது அதுல அடிஷனலா எதுவுமே நம்ம ஆட் பண்ண போறது இல்ல. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா மசாலால அஜினமோட்டோ ஆட் பண்றாங்கன்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நமக்கு தெரியாது. தேவையில்லாம ஏன் நம்ம லைஃப்ல ஹெல்த் ரிலேட்டடா நம்ம ரிஸ்க் எடுக்கணும்னு யோசிச்சு பாருங்க. நமக்கு தேவையான மசாலாவை வீட்லயே அரைக்க முடியறதுக்கு ஒரு ப்ராடக்ட்டும் இருக்கு. அது ஈஸியாவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவும் வாங்க முடியும்னா எதுக்காக வேஸ்ட் பண்ணணும் இல்லையா? ஆனா கடைசி 2 நிமிஷம் மட்டும் தான் இருக்கு. இந்த 2 நிமிஷத்துல ஒரு கிரைண்டருங்க, ஒரு கிரைண்டர் உங்களுக்கு 799 வருதுன்னு நம்ப முடியுதா? நம்பிதான் ஆகணும். அது எப்படி சாத்தியமா இருக்கு? நாப்தோல் தமிழ ஹோல்சேலர் கட்டு, ரீட்டைலர் கட்டு, டீலர் கட்டு, மீடியேட்டர்ஸ் கட்டு, டைரக்டா ஃபேக்டரி பிரைஸ்ல வரப்போகுது. அந்த விதத்துல சென்னை, கோயம்புத்தூர், திண்டுக்கல், நாமக்கல், திருவாரூர், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, மதுரை, தேனி, திண்டிவனம்னு இப்போ எந்த ஒரு மக்களா இருந்தோம், சிட்டில மட்டும் கிடையாது, கிராமப்புறமாகட்டும், குக்கிரமாகட்டும், எந்த மூல முடுக்குல இருந்து எந்த ஏரியால இருந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணாலும் உங்க வீட்டுக்கு இந்த கிரைண்டர் வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் காசு கொடுங்க, கேஷ் ஆன் டெலிவரி. ஆனா டைமும் சரி டீலும் சரி யாருக்கும் வெயிட் பண்ணாத டைம் 1 நிமிஷம், 1 நிமிஷம், 1 மினிட் கனா 1 நிமிஷம் மட்டும் தான் பாக்கி இருக்கு. இந்த 1 நிமிஷத்துல எந்த ஒரு மக்களா இருந்தாலும் பிடிச்சிருக்கனா கீழ தெரிய நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. செங்கல்பட்டா இருந்தாலும் சரி, தேனி, மதுரை, நாமக்கல், கரூர், கன்னியாகுமரி, விழுப்புரம், தஞ்சாவூரா இருந்தாலும் சரி, எந்த ஒரு மக்கள் எங்க இருந்து நீங்க பாத்துருந்தாலும் உங்களுக்கு ஒரு வேலை பிடிச்சிருக்குன்னு நினைச்சீங்கன்னா கீழ தெரிய நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். நிறைய ஊர்ல இருந்து கால் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு மிக்சர் கிரைண்டர் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களா? காம்பாக்ட்டா இருக்கு, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். இன்னொரு விஷயம் பழக்கப்படுத்திக்கிட்டே இருக்கோம். அம்மா அவங்க ஊர்ல இருப்பாங்க, அவங்க அந்த மசாலா பொடி எல்லாம் அரைச்சு வச்சிருப்பாங்க. பொண்ணுங்க எல்லாம் ஊருக்கு போகும்போது பேக்கா எடுத்துட்டு வருவாங்க. இது எல்லார் வீட்லயும் நடக்கிற ஒரு உண்மையான விஷயம். அது ஏன் வீட்ல அம்மா பண்ண அந்த மசாலா எடுத்துட்டு வரோம், கடையில தானே கிடைக்குது, ஏன் பண்ண மாட்டோம்? ஏன்னா அதுல இருக்கிற நல்ல விஷயம் நமக்கு தான் தெரியும். அதுல இருக்கிற டேஸ்ட் மட்டும் இல்லாம அதுல தேவையான நன்மைகள் அத்தனையுமே கிடைக்கும். அதே நன்மை கடையில வாங்குற மசாலா பொடியில கிடைக்காது. அதுக்கு தான் சொல்றோம், நீங்க உங்களை இடையில இருந்தபடியே கிரைண்ட் பண்றதுக்கு தேவையான ஒரு போர்ட்டபிள் எலக்ட்ரிக் கிரைண்டர் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இது மசாலா ஷோ கிடையாது, இது கிரைண்டருக்கான ஷோ. ஓகே, தேவைப்படுதா? கிரைண்டருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த ஒரு கிரைண்டரை பயன்படுத்தி எவ்வளவு ஹார்டா இருக்கக்கூடிய அந்த கல்லுப்பை கூட நம்ம அரைச்சு எடுக்கிறோம். பிங்க் சால்ட் எல்லாம் நிறைய பேர் யூஸ் பண்றாங்க, இந்துப்பு யூஸ் பண்றாங்க. அதெல்லாம் அவ்வளவு ஹார்டா இருக்கும். அதெல்லாம் பொடி பொடியா ஆக்கி நீங்க ஹெல்தியா யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்படி கூட யூஸ் பண்ணிக்க முடியும். மல்லித்தூளை நீங்க பொடியா அரைக்கணும்னு நினைக்கிறீங்களா, கரம் மசாலாவை பொடியா அரைக்கணும், பிரியாணி மசாலாவை நீங்க அரைக்கணும்னு நினைச்சாலும் சரி, இல்ல உங்களுக்கு மீன் குழம்புக்கு, சிக்கன் குழம்புக்கா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மசாலாவை தனித்தனியா நீங்க அரைச்சு எடுக்கணும்னு நினைச்சா இதுதான் நல்லா இருக்கும். எக்ஸாக்ட்லி. ஒவ்வொரு டெமோஸுமே உங்களுக்கு கன்வின்சிங்கா இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த பொருள் உங்களுக்கு அத்தியாவசிய தேவையா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இருக்குங்க. யார் வீட்டுக்கு தான்
தாங்க கிரைண்டர் தேவைப்படாது. ஆனா உங்க பட்ஜெட்ல இப்போ திண்டுக்கல் மக்களே தேவைப்படுது ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. திருநெல்வேலி மக்களே தேவைப்படுது ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. திருவாரூர் மக்களே தேவைப்படுது ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. போர்ட்டபிள் எலக்ட்ரிக் கிரைண்டர் 791 ரூபாய் தேவைப்படுது, உடனே கால் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க.